சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு புதுசான ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா, ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் அந்த ஏரியாவில் என்ன ஒரு ஃபேமஸான ப்ராடக்ட்டோ என்ன பொருளோ அந்த பொருளை ஒரு ஸ்டால் வச்சுக்கலாம். அந்த பொருள் அந்த ஸ்டால் மூலமாக மக்கள்கிட்ட வாடிக்கையாளர் கொண்டு போகலாம். அதே மாதிரி திருநங்கைகளுக்காக டிரான்ஸ் டீ ஸ்டால் அந்த ஸ்கீமை அறிமுகப்படுத்தியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ரயில் நிலையங்களில் திருநங்கைகள் அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு டீ ஸ்டால் வச்சு தராங்க. முதன்முறையாக அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தி ரயில்வே ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. திருநங்கைகள் ரயில்வே ஸ்டேஷனில் போய் அப்ரோச் பண்ணால் அவங்களுக்கு அந்த ஸ்கீம் என்னன்னு சொல்லுவாங்க. திருநங்கைகளுக்கு மட்டுமே டிரான்ஸ் டீ ஸ்டால்னு பேர். இதை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு விஷயம். இதை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். இது உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. திருநங்கைகளுக்கு அவங்க உழைப்புக்கும் முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க.